ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்ட் டென்னிஸ்க்காக ஒரு 10 பேட் நமக்கு நியூ ஸ்டாக் வந்திருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் டென்னிஸ் பால் வுட்லேருந்து சாஃப்ட் டென்னிஸ்க்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ணது தான். வெயிட்டு பார்த்தீங்கன்னா 810 கிராம்லேருந்து நமக்கு 890 கிராம் வரைக்கும் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பேட் எல்லாமே. கிரைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். எல்லாமே ஹார்ட் டென்னிஸ் பால் வுட்லேருந்து ஓனாக நம்மளே கட் பண்ணது தான். 2200 வரும் ப்ரைஸு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பேட் எல்லாமே. வெயிட்லெஸ்ஸாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். க்ரீன் விக்கி, க்ரீன் 6 ஃபீட் எல்லாமே நல்ல குவாலிட்டியான பேட்டு தான் இது. அதை பற்றின ஓல்டு ஸ்டாக் ஒரு 3 பேட்டு தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ப்ரைஸ். நல்ல தரமான பேட் எல்லாமே.